இப்போ நம்ம பார்க்க போது ஸ்லைம் வீடியோ. நான் முதல்லயே இந்த ஸ்லைம் எப்படி செய்யணும் பார்த்துருக்கேன். அதனால் இப்போ இது ஒர்க்காக தான் பார்க்குறேன். இந்த ஷாம்பு வந்து காட்டிடுறேன். இதான் அந்த ஷாம்பு. எல்லோரும் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சாங்க. ஒருத்தவங்க மட்டும் இதை வச்சு செஞ்சாங்க. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து முதல்ல வந்து இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஓகே, என் தம்பி சேர்ந்து பண்ணுறான். அவ்வளோதான் காலி. என் தம்பி சஸ்வந்த் குமார். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ஸ்லைம் ஆள் மாதிரி தெரியும். இன்னும் ஆளை கொஞ்சோண்டு உப்பு போடணும். எனக்கு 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 இப்போ திரும்பி நம்ம மிக்ஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இதை வந்து இப்போ இது நைட்டு அண்ட் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு நாளைக்கு எடுத்து பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம நேற்று நைட் வச்சது காலையில் எழுந்திரிச்சு பார்த்தேன். இப்படி இருக்கு. இன்னைக்கு இதை கையில் கூட தொட்டு பார்க்குறேன் பாருங்க. என்னால் வரலனால எங்கள் அப்பா போய் கடையில் ஒரிஜினல் ஸ்லைம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு நம்ம இதில் பார்க்கலாம். நல்லாதான் இருக்கு, நல்லா பியூட்டியா. தம்பி கூட வச்சிருக்காங்க பாருங்க. சரி, இது நம்ம இப்படியே கொஞ்ச நேரம் தலையில போட்டா என்ன மாதிரி ஆகுதுன்னு பார்க்கலாம். பெருசாகிக்கிட்டே இருக்கிறதுனால இவ்வளோ சின்னதாக இருந்துச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக போயிடுச்சுன்னு. பாருங்க இப்போ எவ்வளோ பெருசாக போயிடுச்சுன்னு. நான் இழுத்து பிடிச்சி வச்சுருக்கேன். எவ்வளோ பெருசாக வந்துருக்குன்னு பாருங்க. Good.